ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு வினிதாஸ் கிரியேஷன்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ போட்டுடலாம், நாளைக்கு வீடியோ போட்டுடலாம் சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் சுத்தமாக வாய்ஸ் கொடுக்கவே டைம் இல்லை. அதாவது எடிட்டிங் பண்ண டைமே இல்லை. அட்லாஸ்ட் இன்றைக்கி தான் கொஞ்சம் நேரம் ஒரு 1/2 hour மட்டும் கிடக்குன்னு வாய்ஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு 2 o'clock நான் ரிலீஸ் பண்ணுவேன். 2 to 2:30 நம்ம வீடியோஸ் வரும். இல்லாட்டி 6 o'clock 6:30 மேலே அந்த மாதிரி வீடியோஸ் வரும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். 2 days ஒன்ஸ் அந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்ருக்கேன். முடிஞ்சால் டெய்லியுமே போட ட்ரை பண்ணுறேன். இது வந்துட்டு ஒரு ஈவினிங் ரொட்டீன் தான். ஒரு நார்மலாக ஈவினிங்கில் என்ன நடக்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அந்த ஃபோட்டோ வராகியோட ஃபோட்டோ பார்க்கும்போதே இது எப்போவோ எடுத்த வீடியோ. நான் இப்போ தான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேனே. ஃபுல்லாக சிஸ்டம் வந்து நான் டீக்ளேர் பண்ணேன். என்னென்ன தேவை உள்ளதை எல்லாத்தையுமே வந்து டெலிட் பண்ணும்போது இந்த ஒரு ஃபோல்டர் அப்படியே இருந்துச்சு. நான் இதை போஸ்ட் பண்ணவே மறந்துட்டேன். சரி, ஓகே, இதை கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் உங்களுக்கு நான் இதை எடுத்துகிட்ருக்கேனே. ஈவினிங் போல் வராகி அம்மனுக்கு பாதி கொய்யாப்பழம் பிரசாதமாக வச்சுட்டு விளக்க ஏற்றி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் கோவில் பார்த்தீங்க இல்லையா, அந்த கோவிலில் தான் நாங்கள் போவோங்க. அந்த கோவில் தான் நாங்கள் போவோம் பஞ்சமி அன்னைக்கு. நிறைய பேர் கேட்டிங்க அப்படின்றதால நான் உங்களுக்கு அந்த கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். வராகி அம்மனோட கோவில் பார்த்திங்கன்னா மாநகரம் அங்கே இருக்குது. நாங்கள் போரூரில் இருக்கோம். நம்ம வீட்டில் இருந்து வராகி அம்மன் கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு 20 to 20 minutes அந்த மாதிரி தான் ஆகும். டக்குன்னு நம்ம போயிடலாம். ஸோ அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வருவோமே. நிறைய பேர் அதை ரிப்பீட்டடாக கேட்டிங்க அப்படின்றத நான் உங்களுக்கு நான் ஆட் பண்ணிட்டேன். வராகி அம்மன் கோவில் பக்கத்துலேயே அந்த ஸ்ட்ரெயிட் ரோடு அங்கேயே பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலும் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே அங்காளம்மன் கோவிலும் இருக்குது. ஸோ எல்லாம் பிடிச்ச தெய்வங்களும் அங்கே இருக்காங்க அப்படின்றதால நாங்கள் அடிக்கடிக்கு அங்கே தான் போவோம் கோவில்னாலே. இங்கே எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு டி நகரில் வீடு இருந்தோம். அங்கே வியாழக்கிழமை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய பாபா கோவிலுக்கு போவோம். இப்போ அது இங்கே மட்டும் அது மிஸ் ஆகுது. பாபா கோவில் மட்டும் இங்கே நியர்பை எங்கேயுமே இல்லை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால், என்னோடய ஏரியாக்கிட்டே ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நியர்பை எதுவுமே இல்லை. அதனால ஒரு கோவில் மட்டும் போகாத மாதிரி தான் இருக்குது. வீட்லேயே சாமி கும்பிட்ற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அந்த கோவிலுமே இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஃபுல்ஃபுல்லாக இருக்கும். ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ்லாம் மாமியார் கொடுத்து விட்ருந்தாங்க ஹஸ்பண்ட் கிட்ட. அந்த மளிகை பொருள், அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு, குழந்தைங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்து வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதுதான் எடுத்து வச்சுட்ருந்தேன். இந்த மாமியார் கதை பெரிய கதையாக இருக்குங்க. நான் ஒரு 2 ஷார்ட்ஸில் அதை பற்றி பேசிட்டேன். நிறைய பேர் கரெக்டுக்கா, உண்மைக்கா, ஃபேக்ட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சிலர் மட்டும் அதை வந்துட்டு ஏற்றுக்கல, இல்லை அப்படின்ட்டு. அது கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நிறைய பேர் வந்துட்டு இப்போ ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்துமே ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்காங்க. அது வந்துட்டு 100 சிலருக்கு தான் அந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஆனால் நிறைய பேருக்கு அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லைல்ல. நான் அதை பற்றி தான் பேசினேனே. இப்போ நானும் என்ன சொன்னேன், தனி கொடுத்தம் போங்கலாம் நான் சொல்லவே இல்லையே. யாராக இருந்தாலும் ஒரு அடி தள்ளி இருந்தால் தான் நமக்கும் மரியாதை அப்படின்னு தான் நான் வந்துட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேனே தவிர தனி கொடுத்தம் போங்கன்னா நான் சொல்லவே இல்லை. அதை நான் என்கரேஜ் பண்ணவும் இல்லை. கூட்டு குடும்பமாக இருக்கீங்க, அங்கே நீங்கள் ஏர்னிங் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட பேச்சு அங்கே அக்செப்ட் பண்ணுவாங்க. இதுவே கூட்டு குடும்பமாக இருந்து நம்மளால் அங்கே ஒரு ஏர்னிங்ஸும் பண்ண முடியலை, அந்த வீட்டுக்கு நம்ம எதுவுமே பண்ணல அப்படின்னா நம்ம பேசுகிறத அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. இதுதான் ஃபேக்ட்டு. அது நிறைய பேர் மறுக்கவும் செய்யலாம், நிறைய பேர் ஏற்றுக்கவும் செய்யலாம். ஆனால் இதுதான் உண்மை. நம்ம ஏர்னிங்ஸ் பண்ணால் மட்டும்தான் கூட்டு குடும்பம் மட்டும் இல்லைங்க, எங்கேயுமே நம்மளுடைய பேச்சு அக்செப்ட் பண்ணுவாங்க, ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி எனக்கும் இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்க, எங்கள் மாமியார் எப்படிக்கா, எங்கள் ஹஸ்பண்ட் அப்படிக்கா அப்படின்ட்டு. அதனால தான் நான் அதை பற்றி தான் வந்துட்டு சொல்லினே தவிர மற்றபடி எதுவும் நான் தப்பெல்லாம் பேசல. எனக்கு தெரியும், மாமியாரை பார்க்குறது, மாமனாரை பார்க்குறது எல்லாமே நம்மளுடைய கடமை தாங்க. அதுக்கு ஈக்குவலாக நம்மளுடைய லைஃப்லையும் பார்க்குறது பெருசு இல்லை. நமக்கு அது வேணும்ல. இருக்கிற ஒரு லைஃப்பை நம்ம வந்துட்டு அப்படியே சாக்ரிஃபைஸ் பண்ணிகிட்டே போயிட்டோம் அப்படின்னா அப்புறம் எப்படி நம்ம வாழ முடியும்? நிறைய மாமியார் நம்ம ஹஸ்பண்ட் கூட தனியாக இருக்கும்போது, சிரிக்கும்போது, பேசும்போதெல்லாம் அதை பார்த்து சந்தோஷப்படவும் செய்வாங்க. அதே மாதிரி நிறைய மாமியார் அதை பார்த்து திட்டவும் செய்வாங்க. ஸோ அதெல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கிற அந்த வாழ்க்கையை பொறுத்து தான் இருக்குது. எல்லா வாழ்க்கையிலுமே ஒரு சில நிரடல்கள் வரதான் செய்யும். தனி கொடுத்தம் போனாலுமே அங்கே நம்ம தனியாக எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நம்ம குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கணும், எல்லாத்தையுமே நம்ம பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லா வாழ்க்கையிலுமே ஒரு சில இதுதான் வந்துட்டு தான் போகும். நம்ம வந்துட்டு எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணி வாழணும், அவ்வளோதான்.
எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் பற்றி நிறைய பேர் கேட்டிங்க. யாருக்குமே மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து போகாது இல்லையா? அது வந்துட்டு நம்ம என்ன தான் நல்லா பார்த்தாலுமே அவங்க ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க, நம்மளும் ஒரு மாதிரி இது பண்ணுவோம். அதனால சண்டை வரதான் செய்யும். அதே மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் எனக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகவே போகாது. சண்டை வந்துகிட்டே தான் இருக்கும். சண்டைக்கு வர காரணம் வந்துட்டு எங்கள் ஹஸ்பண்டாக தான் இருப்பார். இப்போ நான் வந்துட்டு அவருக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைப்பேன், அவங்க ஏதாவது பண்ணி கொடுப்பாங்க, அது எனக்கு கோவம் வரும். இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நானே கொஞ்சம் புரிஞ்சுட்டேன். எதுக்கு நம்ம தேவையில்லாமல் இவங்க கூட சண்டை போட்டுன்னு இருக்கோம். இப்போ நம்மளை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அவங்க கூட நம்ம எதுக்கு வீண் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை மாற்றிக்கிட்டேன். எங்கள் ஃபேமிலியில் மோஸ்ட் ஆஃப் த ப்ராப்ளம் என்னால் மட்டும்தான். நான் தான் வந்துட்டு ஓவராக கத்துவேன், ஓவராக திட்டுவேன், ஓவராக பேசிகிட்டு இருப்பேன். அவங்க வந்துட்டு எதுவும் பேச மாட்டாங்க. இப்போது என்ன தான் நம்ம வந்துட்டு பேசிகிட்டே இருக்கும்போது யாருக்காவது தான் வரதானே செய்யும். அதனால நான் ரொம்ப பேசினா தான் அவங்க வந்துட்டு கத்துவாங்களே தவிர, மற்றபடி அவங்க திட்டவும் மாட்டாங்க, கத்தவும் மாட்டாங்க. நான் தான் சண்டை வந்ததுக்கு எல்லாத்துக்குமே நான் தான் காரணம் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர, அவங்க இல்லை. மேபி அவங்க அவங்க சன் வரும்போது, அதாவது அவங்க புள்ள வரும்போது ஒரு மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. அவங்க வேலை செய்கிற மாதிரிலாம் ஆக்ட் பண்ணுவாங்க. அது எனக்கு பிடிக்காமல் போகும். நான் கேட்டுருவேன். எதுவுமே மனசில் வைக்காம நான் கேட்டுருவேன். எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுருவேன். இதுதான், இதனால தான் சண்டை வருமே தவிர மற்றபடி வேறு எந்த இதுவுமே வராது. அப்பயுமே அவ்வளோ சண்டை எனக்கும் அவங்களுக்கும் நடக்கும்போதுமே எங்கள் அம்மாவும் அவங்களும் அவ்வளோ டீப்பாக ஒன்றா இருப்பாங்கங்க. அதுதான் எனக்கு இருக்கிறதுலே காண்டாக இருக்கும். எனக்கும் அவங்களுக்கும் அவ்வளோ சண்டை நடக்கும். ஆனால் எங்கள் அம்மாவும் அவங்களும் ரொம்ப அப்படியே அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருப்பாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே சப்போர்ட்டிவாக பேசுகிறது அவங்களுக்கு மட்டும்தான். அவங்களுக்கும் அவங்க மகனுக்கும் மட்டும்தான் பேசுவாங்களே. எனக்கு யாருமே பேசவே மாட்டாங்க. அது எனக்கு கொஞ்சம் காண்டாக இருக்கும். என்னடா இது, நமக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒரு பேட் மெமரிஸ் தான். இருந்தாலுமே இப்போது அதெல்லாம் ரீகலெக்ட் பண்ணும்போது தப்பு நம்ம மேலே தான். நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணும். ஏன்னா எனக்கு நிறையவே கோவம் வரும். அப்போல்லாம் ரொம்ப கத்துவேன், கோவம் வருவேன். இப்போ எல்லாமே மாறிடுச்சு. அப்படியே டோட்டலாக எல்லாமே மாறிடுச்சு. அதுக்கு முழுக்க முழுக்க யூனிவர்ஸ்க்கு தான் நன்றி சொல்லணுங்க. யூனிவர்ஸ் தான் எனக்கு என்னுடைய லைஃப் ஸ்டைல், என்னுடைய ரொட்டீன் எல்லாத்தையுமே மாற்றினது யூனிவர்ஸ் மட்டும்தான். எனக்கு ஒரு இந்த 2 இயர்ஸாகவே நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருச்சு. ஐயோ, இது நம்ம இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு இதெல்லாம் அப்படியே திருப்பி கர்மாவாக நமக்கு வரும், இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நான் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு, மெயினாக எங்கள் மாமியார் திட்டுறது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிவிட்டு, இப்போ அவங்க கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டுருக்கோம். என் ஹஸ்பண்ட் கூடமே எந்த வித சண்டை இல்லாமல் நல்லா தான் போயிட்டுருக்கு. இதுதான் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. நான் நம்பினது யூனிவர்ஸ் மட்டும்தான். ஸோ எல்லாமே அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நல்லாவே இருக்குது லைஃப். நிறைய பேர் கேட்டிங்க, நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.